ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜியா. வீட்டில் போர் அடிக்குதுன்னு எங்கேயாவது மீன் பிடிக்க போகலாமே நம்ம அண்ணன் பிளான் பண்ணாரு. அதுக்காக நம்ம நேராக மீன் பிடிக்கிறதுக்கே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போய் போட்ட உடனே ஒரு மீடியம் சைஸ் ஜிலேபி கண்டை மாட்டிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு சரியான வெட்டான் பிளான் பண்ணிட்டோம். ஃபோன் பண்ணி எல்லாம் வீட்டில் மசாலா கலக்கி வைங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக சின்ன சின்ன மீனே மாட்டி இருந்துச்சு. நாங்கள் டென்ஷன் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் சரி வேற பிளேஸுக்கு போகலான்னு நம்ம அண்ணன் சொல்லி இருந்தாரு. அதுக்கப்புறம் சாயந்தரம் 6 டைமில் அந்த நேரம் பார்த்து தான் சரியான சைஸில் ஒரு ஜிலேபி கண்டை மாட்டிருச்சு. உங்களுக்கு மீன் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அம்மா பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆக பெரிய சைஸ் ஜிலேபி கண்டெல்லாம் மாட்டி இருந்துச்சு. நாமளும் எடுத்து நம்ம கவரில் போட்டு இருந்தோம். சரி இந்த மீனே 1 கிலோ வந்துடும், ஆனால் நம்ம போயிடலாம், டைம் ஆகுதுன்னு சொல்லி இருந்தோம். நம்ம அண்ணா என்ன சொன்னார்னா, இந்த கவரே நம்ம ரொப்பிடுறோம், 10 கிலோ பிடிக்கணும், இன்னைக்கு செம்மையான வேட்டை இருக்கு. அவரே அப்படி சொல்லிட்டு நம்ம வீடியோக்கெல்லாம் போஸ்ட் வந்திருந்தாரு. லாஸ்ட்டாக ஒரு சூப்பரான ஒரு ஜிலேபி கண்டை எடுத்தாரு நம்ம அண்ணன். ஓகே, தேங்க்யூ, பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சூப்பரான சந்திக்கலாம்.